வெல்கம் பேக் டு அவர் சேனல் அம்மு ஹெல்த் கேர். இந்த வீடியோவில் இடைவிடாத இருமலுக்கான சிறந்த மருந்து தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் டேப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். கிருமிகள் தொற்று, மாசடைந்த காற்று சுவாசிக்கிறது, தூசு, இதன் காரணமாக கிருமிகள் தொற்று நுரையீரலை தாக்குது. அந்த சமயத்தில் நுரையீரல் அதோட எதிர்ப்பை காட்டும் விதமாக நமது நோய் எதிர்ப்பு மண்டலம் அலர்ஜியை ஏற்படுத்தி நமக்கு எச்சரிக்கை பண்ணுறது தான் இருமல். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல், நுரையீரல், அலர்ஜி, நிமோனியா, காசநோய், ஆஸ்துமா இது போன்ற காரணங்களாலும் இருமல் ஏற்படும். பொதுவாக குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே நுரையீரல் தொற்று ஏற்படும். அதனால் மற்றவங்களை விட குழந்தைகளை எக்ஸ்ட்ராவாக நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். கிருமிகளோட தாக்கம் பார்த்திங்கன்னா மூக்கின் வழியாக தான் உருவாகுது. அது தொண்டைக்கு அப்படி பரவுது. அங்கே மூச்சு குழாயில் பாதிப்பு ஏற்பட்டு இருமலை உண்டாக்குது. இந்த இருமலை 2 வகையாக பிரிக்கலாம். அதாவது கிருமிகள் தாக்கம் தொண்டையில் சளியை ஏற்படுத்தும். அதனால் நமக்கு இருமல் தொடர்ச்சியாக உருவாகும். அதே போல் இதை நம்ம கவனிக்காமல் விடும்போது தொண்டையில் இருக்கிற தொற்று சீக்கிரமாகவே நுரையீரலுக்கு பரவிடும். அப்படி பரவும்போது மூச்சிறைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. சரி, இந்த இருமலுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக நிறுத்துறதுக்கு எந்த ஒரு மாய மந்திரமோ இருமலுக்கு கிடையாது. நம்ம உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறது தான் ஒரே வழி. அப்படி நம்ம பலப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக அது கிருமிகளை அழிச்சிரும். அப்படி இருக்கும்போது இருமலை சீக்கிரமாகவே நிறுத்திடணும் அப்படின்றதுக்காக சிலர் ஆன்டிபயோட்டிக் எடுத்துப்பாங்க. ஆனால் அது அதிக காலம் அவங்கள தொடர்ச்சியாக எடுத்துக்க வைக்கும். இதனால் பக்க விளைவுகளும் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இருமலை நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கு பாரம்பரியான வைத்தியங்களை பார்க்கும்போது அது இருமல் தானாகவே சரியாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாரம்பரியமான வைத்தியங்களை நம்ம பார்க்கும்போது வீட்டிலேயே சிகிச்சை எடுத்துக்கும் போது இதுக்கான பக்க விளைவுகளும் ஏற்படாமல் இருக்கும். நான் சொல்ல போகிற இந்த சிகிச்சையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பலனளிக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க, அது என்ன சிகிச்சை, அது எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பால் 1 டம்ளர், தேன் 1 டேபிள் ஸ்பூன், முட்டையின் மஞ்சள் கரு 1. பாலை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அது நல்லா சூடாகி பொங்கி வர நிலையில் முட்டையோட மஞ்சள் கருவை மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் அதில் கலக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கலந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பாலை எப்படி குடிக்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் இந்த பாலை குடிக்கும் போது பால் ரொம்ப சூடாக இல்லாமல் வெதுவெதுப்பான நிலையில் இருந்தால் போதும். வெதுவெதுப்பான நிலையில் நீங்கள் 1 ஸ்பூன் அளவு தேன் கலந்து இது டெய்லி குடிச்சு வரணும். நீங்கள் டெய்லி நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த பாலை குடிக்கணும். இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரும்போது உங்களுக்கு இருமல் தொடர்ச்சியாக வர்றது நிறுத்தும். இது மட்டும் இல்லாமல் நல்லா சூடாக்கிய பாலில் மஞ்சள் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது தொடர்ச்சியாக இருக்கிற இருமலும் சரி, நோய் தொற்றுகளும் சரி சீக்கிரமாகவே சரியாகிடும். நோய் தொற்றுகள் ஏற்பட்டிருந்தாலும் சீக்கிரம் சரி செய்யறதுக்கு இந்த மஞ்சள் கலந்த பால் பெரிதும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் வறட்டு இருமல் குணமாகவும் இந்த மஞ்சள் பால் உதவுது. இதை டெய்லி நீங்கள் 1 டம்ளர் குடிச்சு வரும்போது உங்களுக்கு இது எல்லா பிரச்சனையுமே சரியாகுது. உங்களுக்கு சுவைக்கேற்ப இந்த பாலில் நீங்கள் தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் செய்யும்பொழுது வறட்டு இருமல் சீக்கிரமாகவே குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் டேப் பண்ணிக்கோங்க.